ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம ஒரு 2K பொண்ணு சேனல். இன்றைக்கி F1 வேக்சின் போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த கிளாஸ் பாட்டில் இருக்கிறத வந்து டேட் இதெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த இதை ஓப்பன் பண்ணிட்டு, அடுத்தது வந்து அந்த லிக்விட் மாதிரி இருக்கிற அந்த ட்ராப்ஸ் பாட்டிலில் இருக்கிறத லிக்விட் எடுத்து அந்த கிளாஸ் பாட்டிலில் பார்த்திங்கன்னா மாத்திரை மாதிரி இருக்கும், அதில் போட்டு நல்லா கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிட்டு அப்புறம் அந்த நீடிலேருந்து எடுத்து அந்த ட்ராப்ஸ் பாட்டிலே திரும்பி ஊற்றி கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து 100 கோழி குஞ்சுங்களுக்கு ஊற்றலாம். இது வந்து எங்கள் மம்மி தான் பண்ணுறாங்க. ஏன்னா கொஞ்சம் சேஃபாக பண்ணணும், டக்குன்னு நீடில் கையில் கூட குத்திரும். அப்புறம் ஒவ்வொரு கோழி குஞ்சுங்களுக்கெலாம் எடுத்து நல்லா கண்ணை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா கொடுக்கணும். அவ்வளோதான். நம்மளோட ஃபஸ்ட்டு F1 வேக்சின் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு IVD தான் போடணும். அது 14 டேஸ் அப்புறம் தான் போடணும். அதையும் வந்து நான் போடுறேன் எப்படின்ட்டு. அதே மாதிரி கருவாச்சி வந்து காடை குஞ்சை விட குட்டியோண்டு தான் முட்டை வைக்கிறா. அவளுக்கு இம்யூனிட்டி சத்து வந்து இல்லை. ஸோ இனிமேல் அவன் முட்டைக்கு மட்டும்தான். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.